ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு என்டர்டெயின்மெண்ட் சேனல். இப்போ குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இந்த டைம்ல நம்ம வெளியில போயிட்டு வந்தோம்னாலே காய்ச்சல், இருமல், தலைவலி, தொண்டைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய வரும். நான் இங்க பெங்களூர்ல இருக்கிறதுனால எனக்கு அடிக்கடி இந்த பிரச்சனைகள் நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கும் சரி, குழந்தைங்களுக்கும் சரி அடிக்கடி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதுக்கு நான் யூஸ் பண்ற சில சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் இந்த வீடியோல ஷேர் பண்றேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் நான் பிடிக்கும்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு டிப் குழந்தைங்களுக்கு நெஞ்சில் சளி ரொம்ப கட்டிகிட்டு இருக்கும், மூச்சு விடக்கூட முடியாது, இருமல் வந்துக்கிட்டே இருக்கும், இருமிக்கிட்டே இருப்பாங்க நைட் தூங்கும் போதெல்லாம். அந்த மாதிரி டைமில் ஒரு வெத்தலை ஒன்று எடுத்துக்கோங்க, கூடவே விக்ஸும் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக விக்ஸ் எடுத்துகிட்டு அந்த வெத்தலை ஃபுல்லாகவே தடவி விட்டுருங்க, எல்லா பக்கமும் படுற மாதிரி. இந்த மாதிரி வெத்தலை ஃபுல்லாக தடவிட்டு பக்கத்தில் விளக்கு பற்ற வச்சுருக்கேன். அந்த விளக்கோட தீபத்தில் அந்த வெத்தலையை நல்லா வாட்டிடணும். நல்லா அந்த வெத்தலையெல்லாம் வதங்கிரும். இந்த மாதிரி வந்துடும். மேலே இருக்க கருப்பு வேறு ஒன்றும் இல்லை, நம்ம தீபத்தில் வாட்டினனால அந்த மாதிரி இருக்குது. இதை பசங்க நைட்டு தூங்கும்போது அவங்க நெஞ்சில் ஒட்டி விட்டுருங்க. நான் இப்போ கையில் ஒட்டி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி அவங்க நெஞ்சில் ஒட்டிடுங்க. அது அவங்களுக்கு நெஞ்சு சளி எல்லாமே எடுத்துரும். இது தொடர்ந்து பண்ணுங்கள். அந்த மாதிரி பண்ணும்போது அவங்களுக்கு நெஞ்சில் கட்டியிருக்க சளியெல்லாம் போயிடும், சரியாயிரும், இருமலும் சரியாயிரும். மறுநாள் காலையில் அதை எடுத்து போட்டுடலாம். அதுவே அவங்க பிறண்டு படுக்கும்போது காலையில் தன்னால் விழுந்துடும் கீழே. செகண்ட் டிப் நமக்கு கோல்டாக இருக்கும்போது தொண்டை ரொம்ப வலிக்கும், எச்சில் கூட முழுங்க முடியாது, அந்த அளவுக்கு புண்ணாக வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் சூடாக தண்ணி எடுத்துக்கோங்க. அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது, நம்ம வாய் கொப்பளிக்கிற அளவுக்கு தண்ணி சூடாக இருக்கும்போது, இளம் சூடாக இருக்கும்போது அதை வாய் கொப்பளிச்சு துப்புங்க. அதை முழுங்கிற வேணாம், நல்லா தொண்டையில் உள்ளே வச்சு காகல் பண்ணிவிட்டு கீழே துப்பிடுங்க. இந்த மாதிரி காலையில் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை பண்ணுங்கள். அப்போ தொண்டை வலி கிளியர் ஆயிரும். மூணாவது டிப் நமக்கு கோல்டாக இருக்கும்போது காது ரொம்ப வலிக்கும், நம்ம வெளியிலே போக முடியாது. ஏர்லி மார்னிங் வெளியில் போகும்போது இல்லை நைட் பைக்கில் எங்கேயாவது போகும்போது அந்த மாதிரி டைமில் அந்த குளிர் காற்று நம்ம காதில் படும்போது காது வலி எடுக்கும். அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி காட்டன் எடுத்துக்கோங்க, கூடவே விக்ஸும் எடுத்துக்கோங்க. அந்த காட்டனில் கொஞ்சமாக விக்ஸ் எடுத்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஃபுல்லாக தடவிட்டு அதை ஒரு பால் மாதிரி செஞ்சுட்டு நம்ம வெளியில் எங்கேயாவது போகும்போது இல்லை நல்லா குளிர்ற டைமில் அந்த மாதிரி டைம்லலாம் காதில் 2 பக்கமும் இந்த காட்டன் வச்சுக்கோங்க. அப்போ காது வலி வராது, அந்த குளிர்ந்த காற்றும் நம்ம காதுக்குள்ளே போகாது. காது வலி பிரச்சனையிலேருந்து நல்லா
டைமில் தலை ரொம்ப பாரமாக இருக்கும், நீர் கோர்த்த மாதிரி இருக்கும், தூக்கமே வராது, தலை வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நமக்கும் சரி குழந்தைங்களுக்கும் சரி புழுங்கல் அரிசி கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா கட்டிட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி தலையணைக்கு மேலே இதை வச்சுட்டு நம்ம படுத்துடலாம். தலையணைக்கு மேலே வச்சாலும் பரவாயில்ல, இல்லை இது மேலே தலை வச்சு படுத்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி படுக்கும்போது அந்த தலை பாரம் எல்லாமே இழுத்துரும். எட்டாவது டிப் வந்து அதே மாதிரி கோல்டாக இருக்கும்போது நமக்கு தலை பாரமாக இருக்கும், மூக்கு அடைச்சிட்ருக்கும், மூச்சு விடவே முடியாது, அந்த மாதிரி நேரத்தில் தூக்கமும் வராது. அப்போ என்ன பண்ணலாம், ஒரு சணல் சாக்கை எடுத்துகிட்டு அதை 4ஆக மடிச்சிட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம தலையணைக்கு மேலே வச்சுட்டு படுக்கலாம். இந்த மாதிரி படுக்கும்போது அந்த தலை பாரம், அந்த மூச்சு விடுறதுக்கு பிரச்சனையாக இருக்கிறது அதெல்லாமே வந்து சரியாகும். இதில் நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே சின்ன வயசுலேருந்தே நாங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தது தான். அம்மா எங்களுக்கு சின்ன பிள்ளையாக இருக்கும்போது இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து யூஸ் பண்ணாங்க. அதே மாதிரி நானும் இப்போவும் சரி குழந்தைங்களுக்கும் எனக்குமே இந்த டிப்ஸ் எல்லாமே நான் ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். எந்தவித சைடு எஃபெக்ட்ஸுமே இதுவரை வந்ததில்லை. ஏன்னா நமக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறதை விட நம்மளுடைய பாரம்பரிய பழக்க வழக்கங்களை பயன்படுத்துறதுல தப்பே இல்லை. கண்டிப்பாக நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே கிராமத்தில் இருக்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேர் மறந்துருப்போம். இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் வரும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோ நல்ல ரெசிபியோட நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.